வெல்கம் டு திவ்யாஸ் இன்ட்ரெஸ்ட். இன்றைக்கி நான் காட்ட இருக்கிறது நான் ரீசெண்டாக ஆர்டர் பண்ண ஃபியூ ஸ்டோரேஜ் ஆர்கனைசர்ஸ் தான். இந்த ஆர்கனைசர்ஸ் எல்லாமே நான் கிச்சனுக்காக வாங்கினது. இது எல்லாமே வந்து 1 kg கெப்பாசிட்டி ஸ்டோர் பண்ணக்கூடியது. ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், ஈஸியாக ஆக்சசிபிளாக இருக்கும் நமக்கு. நான் இதே மாதிரி ஆல்ரெடி ஒரு 2 செட்ஸ் வாங்கியிருந்தேன். அதோட மூடி டிஃப்ரெண்ட் டைப், இதோட மூடி டிஃப்ரெண்ட் டைப். ஸோ நான் இந்த வாட்டி இந்த மாதிரி ஆர்டர் பண்ணியிருந்தேன். நமக்கு பார்க்க ஈஸியாக இருக்கும், அடுக்கி வச்சாலும் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு நான் என்ன ஆர்டர் பண்ணியிருந்தேன்னா, ஒரு ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசர் ஃபஸ்ட்டு டைம் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரீசெண்டாக யூடியூப்லலாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி. ஸோ எல்லா வெஜிடபிள்ஸும் நம்ம எப்பயுமே வந்து கவரில் தான் போட்டு வைப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசரில் வச்சோன்னா ஃப்ரிட்ஜும் ஆர்கனைஸ்டாக இருக்கும், பார்க்கவும் நமக்கு எந்த டப்பாவில் எது இருக்குதுன்னு ஈஸி ஆக்சசபிளாக இருக்கும். செகண்டாக நான் ஆர்டர் பண்ணியிருந்த ஆர்கனைசர் வந்து ஃப்ளவர்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்காக, எந்த பர்பஸ்க்குனா யூஸ் பண்ணிக்கலாம், பட் ஸ்டில் நான் ஃப்ளவர்ஸ் வச்சுக்கிறதுக்காக வாங்கினேன். இது வந்து லாஸ்ட்டாக ஒரு ஏப்ரல் எங்கள் அம்மாக்காக வாங்கினேன். எப்பயுமே கிச்சனில் போனால் அழுக்காதுன்னு ஃபீல் பண்ணுவாங்க, அதுக்காக. இந்த ஆர்கனைசரில் எப்படி நான் அடுக்கிறேன்றதையும் காட்டுறேன். பிகாஸ் பார்க்க ரொம்ப குட்டியாக இருக்குது, ரொம்ப கம்மி கெப்பாசிட்டி தான் ஹோல்டு பண்ணுன்னு எனக்கே தோணுச்சு. ஸோ நீங்களும் அந்த டவுட்டில் இருப்பீங்கன்னு தான். ஸோ நான் வந்து ஒரு 1/2 kgக்கு மேலே இருக்க பீன்ஸை இதில் எப்படி அகாமடேட் பண்ணுறதுன்னு வச்சு பார்த்தேன், மூட முடியுதான்னு சொல்லிட்டு. ஸோ அதை என்னால் வைக்க முடிஞ்சுது, என்னால் மூடவும் முடிஞ்சுது. ஸோ அதனால் நம்ம டைட்டாக பேக் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம தலை கீழே கமத்துனா கூட எதுவும் கொட்டுற மாதிரி தெரில. ஸோ பார்க்கவும் ரொம்ப நீட்டாக இருக்குது. நம்மளோட ஃப்ரிட்ஜையும் வந்து ரொம்ப ஆர்கனைஸ்டாக வைக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு இருந்த கொஞ்சம் கேரட், பீட்ரூட் எல்லாத்தையும் நெக்ஸ்ட்டு ஒரு பாக்ஸில் அடுக்கினேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி அதெல்லாம் தனித்தனியாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாமும் நான் வந்து தனித்தனி பாக்ஸஸில், முன்னாடி எல்லாமே தனித்தனி டிஃப்ரெண்ட் கவர்ஸில் இருக்கும். ஸோ இப்போ எல்லாமே தனித்தனி பாக்ஸஸில் வச்சேன். பார்க்க ரொம்ப நீட்டாக இருந்தது. எங்கள் அம்மா பார்த்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இன்னும் 2 செட்டு ஆர்டர் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நான் வந்து எல்லாமே தனித்தனியாக பேக் பண்ணி வச்சுட்டேன். இப்போது அடுத்ததான் நான் காட்ட போகிறது என்னென்னா, நான் இப்போ வந்து ஃப்ளவர்ஸ் எங்கள் வீட்டில் டெய்லி நிறையா சாமிக்கு பூ வச்சு நிறையா பூஜை பண்ணுவாங்க. ஸோ ஃப்ளவர்ஸ் நிறையா தேவைப்படும். வீட்டில் இருந்த எல்லா ஃப்ளவர்ஸும் தனித்தனியாக நான் வந்து அந்த 3 பாக்ஸஸில் ஃபில் பண்ணேன். ஃபஸ்ட்டு ரோஸஸ்ஸு, அடுத்து சாமந்தி பூலாம். இது வந்து எங்கள் வீட்டிலே பூத்த நந்தியா வட்டை பூ, அதெல்லாம் ரீசெண்டாக தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. நெக்ஸ்ட் என்னோடய ஃபேவரட் பவழமல்லியும் இப்போ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. அதெல்லாம் நான் தனியாக வச்சுக்கிறேன். ஸோ மற்ற பூ கூட போட்டால் நசுங்கிடும்னு. இது ஒரு ஷோ ஃப்ளவர் தான், அழகாக இருக்குன்னு வாங்கினேன், பூக்க ஆரம்பிச்சிடுச்சு. நிறையா பட்டன் ரோஸ் இப்போ எங்கள் வீட்டில் பூக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் பட்டன் ரோஸஸ். ஸோ நான் வாங்கி வச்ச எல்லா கலர்ஸுமே இப்போ பூத்துடுச்சு. நான் பாபாவுக்கு நிறைய யூஸ் பண்ணிக்கிறேன் அதெல்லாம். ஸோ அதெல்லாமும் நான் ஃப்ளவர்ஸ், பெரிய ஃப்ளவர்ஸ் கூட வச்சுக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையும் ஒரே டப்பாக்குள்ளே போட்டு வச்சுக்கிறேன். இப்போது கார்த்திகை தீபன்றதால இன்னும் நிறையா ஃப்ளவர்ஸ் இருக்குது எங்கள் வீட்டில். இது எனக்கு இந்த ஆர்கனைசர் இன்னும் நான் ஆர்டர் பண்ணணும் போல், ஏன்னா இது பத்தலை. ஸோ நான் கிச்சனுக்கு வாங்கின ஸ்டோரேஜ் ஆர்கனைசர்லேருந்து இன்னொரு பாக்ஸ் எடுத்து அதில் நான் எங்கள் அப்பா இன்றைக்கி வாங்கிட்டு வந்த ரெட் ரோஸஸ்லாம் அதில் நான் தனியாக அகாமடேட் பண்ணலான்னு சொல்லிட்டு அது ஃபுல்லாக ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து விளக்குக்கெலாம் எப்பயுமே கட்டின பூ தான் போடணும்னு சொல்லுவாங்க. ஸோ கட்டின பூ போடுறதுக்கும் எனக்கு பாக்ஸ் இப்போ பத்தலை. ஸோ அதுக்கும் ஒரு ஆர்கனைசர் வாங்கணும். ஸோ அதை தனியாக போட்டு வச்சுருக்கோம். ஸோ இப்போ எல்லாமே என்னோடய ஃப்ளவர்ஸ், வெஜிடபிள்ஸ் எல்லாமே நான் ரீசெண்டாக வாங்கின ஆர்கனைசரில் அடுக்கி வச்சுட்டேன். பார்க்க ரொம்ப நீட்டாகவும் இருக்குது. வெளியே இருந்தே என்ன இருக்குது உள்ள அப்படின்னு ஆக்சஸ் பண்ணுற மாதிரி எல்லா பாக்ஸஸுமே கொஞ்சம் விசிபிளாக தான் இருக்குது. நமக்கு நீட்டாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for watching. Keep supporting.